பாப்பா ஏதாச்சும் படம் பார்க்கலாமா? பார்க்கலாமே. சரி ஓகே, அப்போ நீ போய் பாப்கார்ன் பண்ணிட்டு வரியா? பாப்கார்ன்? என்ன பாப்கார்ன்? பன்னீர் பாப்கார்ன். பன்னீர் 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 பாப்கார்ன். நான் பண்ணிடுறேன். பாப்கார்ன் செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் கடலை மாவு, அரிசி மாவு, இதோட மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்க பன்னீரை சேர்த்து மசாலாவோட நல்லா கோட் பண்ணிடுங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பன்னீரில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா இதை பெசரி விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து நல்லா சூடான எண்ணெயில் பன்னீரை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சிட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் பாப்கார்ன் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும்.